ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் ஜெரோனிகா ஜெரோன். நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட எக் கிரேவி எப்படி செய்யணுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எக் கிரேவி பண்ணுறதுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் தேவைங்கிறத பார்ப்போம். தாளிக்கிறதுக்கு சீரகம், பெப்பர், அப்புறம் வதக்கிறதுக்கு 2 பெரிய வெங்காயம் நான் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு தக்காளியை கொஞ்சம் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன். நெக்ஸ்ட்டு மல்லித்தலை தேவையான அளவு. அப்புறம் அவிச்ச முட்டை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எக் கிரேவி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அவிச்சு வச்சுருக்க முட்டையை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடுவோம். அதற்கு அந்த அவிச்ச முட்டையை நீள் வாக்கில் 2ஆக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனை அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு 2 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டு அந்த எண்ணெய் சூடாகிட்டா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் மிளகு பொடி, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்குங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, ஏன்னா அது கரிஞ்சிரும். நல்லா கலரி விட்டதுக்கு அப்புறமா தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அதே நல்லா கலரி விட்டுக்கோங்க. அப்புறம் நீள்வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம்ல அந்த அவிச்ச முட்டையை இந்த பொசிஷனில் ஃபஸ்ட்டு போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. அதையும் ஒரு 2 நிமிஷம் வச்சுக்கோங்க. அப்புறமா இன்னொரு பாத்திரத்தில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அப்புறம் அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் சீரகப்பொடியும் பெப்பரையும் போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறமா கருவேப்பிலை போடுங்க. அப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா ஒரு கலரி விட்டுட்டு அதை ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிட்டு எடுத்து பார்ப்போம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் தான் போடணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்குங்க. அப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை போட்டு நல்லா வதக்குங்க. அதையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்க விடுங்க. வதங்கிறதுக்கு பேனை கொஞ்சம் மூடி வைப்போம். 2 நிமிஷம் ஆகட்டும். அப்புறம் அந்த தக்காளியை கொஞ்சம் நல்லா மசிச்சு விடுங்க. அப்போ தான் கொஞ்சம் கிரேவி நல்லாயிருக்கும். அப்புறமா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை உள்ளே சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலரி விடுங்க. கலரி விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து கொஞ்சம் கலரி விடுங்க. அப்புறம் மல்லி இலையை எடுத்து லைட்டாக தூவுங்க. அப்புறம் அதையும் நல்லா வதக்குங்க. வதங்கி கொஞ்சம் மூடி வைங்க. அப்புறம் கரம் மசாலா பொடி 1 டீஸ்பூன். அப்புறம் பெப்பர் பொடி 1 டீஸ்பூன். தேவைப்பட்டால் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு தண்ணி. உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா இன்னும் தண்ணி குறைவாக ஊற்றுங்க. இல்லை எனக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னா கூட கொஞ்சமும் தண்ணி ஆட் பண்ணுங்கள். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு சேர்த்து நல்லா வதக்குங்க. அப்புறம் ஃபேனை மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகுது பாருங்கள். அப்புறம்
அப்புறம் 5 நிமிஷத்துக்கு அப்புறமா அதை எடுத்து நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த எக்கை உள்ளே ஆட் பண்ணுங்கள். இந்த பொசிஷனில் ஃபஸ்ட்டு வைங்க. அப்போ தான் மசாலா உள்ளே நல்லா இறங்கும். இதை இப்படி ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேக விடுங்க. மசாலாலாம் உள்ளே நல்லா இறங்கட்டும். அப்புறமா திருப்பி போட்டுக்கோங்க 2 நிமிஷம். சூப்பரான எக் கிரேவி ரெடி. இதை சாம்பார் சாதத்துக்கு, தயிர் ரசம் சாதத்துக்கு, தேங்காய் பால் சாதத்துக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் போட்டு விடுங்க. பாய்.